இன்றைக்கி பொட்டுக்கடலை நெய் முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்காக சின்ன கப்பில் வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். நல்லா பவுடர் பண்ணி அதை வந்து நல்லா ஜலிசி நைஸாக எடுத்து இந்த அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கணும். ஒரு சின்ன கப்பு. அதை விட பெரிய கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து எள்ளு, அதே அளவு சீரகம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து ஓமம் எடுத்திருக்கேன். அதை நல்லா நைஸாக பண்ணி போட்டுடுவோம். உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போதான் நல்லா கறியும், இல்லைன்னா அங்கங்கே அப்படியே கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் அப்படியே ஒரே இடத்துலையா இருக்கும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா உப்பு நல்லா மிக்ஸ் ஆனோடனே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடுவோம் மேலே. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நெய் போட்டு அப்புறமா நம்ம வந்து பெருங்காயம் உப்பெல்லாம் கரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பெருங்காயெல்லாம் உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதில் பிசைந்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம். வாங்க இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் பிசைந்து வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம கரண்டியில் வச்சு கூட ஆச்சியில் பிழியலாம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எண்ணெயில் அப்படியே டைரெக்டாக கடாயிலே பிழிஞ்சு பெரிய சைஸில் முறுக்கு செய்ய போகிறோம். இந்த கடாய் இருக்கிற அளவுக்கு எண்ணெய் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு கரண்டிலையும் வச்சு நம்ம தனியாகவும் பிழிஞ்சு செய்யலாம். அது வந்து சின்ன சைஸில் வரும். இதை நம்ம அப்படியே பிழியலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நல்லா ஒரு இதுவாக எடுத்து முறுக்கு அச்சில் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி இருக்கிறது தான் எடுத்திருக்கேன். தேன் குழல் முறுக்கு அளவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்ம தாளிக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி கவுத்து போட்டுடலாம். தாளிக்கிற கடாய் சின்ன கடாயில் அது மேலே வந்து இப்படி புழிஞ்சிக்கலாம். நல்லா இப்போ வந்து திக்காக நல்லா தடியாக வரும். பெரிய சைஸாகவும் வரும். அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்க, கடாயில் வந்து எண்ணெய் போட்டு நல்லா காஞ்சிக்கிட்டோம். அப்படியே இது இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே திருப்பி சூப்பராக நல்லா தடியாக நல்லா கிறிஸ்பியாக வருங்க. முறுக்கு மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா நைஸாகவும் இருக்கும். குழந்தைங்க கடிச்சி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது
நல்ல பொட்டுக்கடலை நெய்யெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்ல முறுக்கு வெந்துடுதுன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து முறைச்சி வராது, நல்லா அப்படியே நார்மலாக இருக்கும். அதுதான் நமக்கு வந்து நல்லா வெந்துட்டு பதமாக இருக்கும். கரெக்டாக பொங்கி வராது, இந்த மாதிரி பொங்கிட்டே இருக்காது. பொங்காமல் அப்படியே நார்மலாக இருக்குது தான் நல்லா வெந்துடுது முறுக்கு. இப்போ கரெக்டாக வெந்துடுது. இந்த பதத்தில் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான முறுக்கு பொட்டுக்கடலை நெய் முறுக்கு ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் செய்து எடுத்துருவோம். ஒவ்வொரு முறுக்கும் இந்த மாதிரி சூப்பராக செய்து எடுத்துருவோம். சூப்பரான பொட்டுக்கடலை நெய் முறுக்கு ரெடி ஆகிடுதுங்க. முறு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா மொறுன்னு இருக்கும். சூப்பராக குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான பொட்டுக்கடலை நெய் முறுக்கு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.